நமது கேஏ ஜுவல்லரியின் மாத லக்கி டிரா வின்னர் அதிதி அவர்களை சந்தித்து தங்கநாயத்தை பரிசா வழங்க இப்போ செய்யாமங்கலம் காட்டுமன் பக்கம் வந்திருக்கோம். வாங்க கஷ்டப்பட்டு தங்கநாயத்தை பரிசளிப்போம். என் பேர் முத்துராமலிங்க, ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பக்கம் செய்யாமங்கலம் உங்கள் ஊர். நான் வந்து என் மக ஆதிவா பேரில் ஏஎஸ் நாயர் கடையில் சீட்டு கூப்பிட்டேன். அதில் மாதம் மாதம் கட்டுறதுனால லக்கி ட்ராவில் எங்கள் பேர், என் பொண்ணு பேர் வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷம். கேஎஸ் நாயர் கடைக்கு ரொம்ப நன்றி வாழ்த்துட்டேன். இந்த ஊர் முழுக்க என்